Hare Krishna Mataji and Prabhujis. Hare Krishna. Welcome for Hare Krishna today's Mataji. session. Hare Krishna Mataji. Welcome, Hare welcome. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Mataji, live போகுது தானே Mataji? போகுது மாதாஜி போகுது. லைவ் இருக்கு தானே? இருக்கு மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வாம் இன்னைக்கு வெல்கம் ஃபார் 16 அத்தியாயம் புதுசு வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் முதல் கேண்டோ 10வது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं बुधिरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवती नैष्टिकी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஸோ நம்ம போன அத்தியாயத்தில் என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு சுருக்கமாக ஃபாஸ்ட்டாக நம்ம ரீகேப் பண்ணிக்கலாம். அதாவது போன அத்தியாயத்தில் பீஷ்ம பிதாமகாவோட விஷயங்களை பார்த்தோம். இந்த பாசிங் அவே ஆஃப் பீஷ்மா இல்லைங்களா. ஸோ இப்போ பீஷ்ம பிதா நமக்கு தெரியும், அவர் 12 மகாஜனில் ஒருத்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருந்தார். அவருக்கு வந்து என்ன இருந்துச்சு, இச்சாமிருத்தி இருந்து அவங்க அப்பா வந்து சாந்தானு வரம் கொடுத்துருந்தார் இல்லையா. ஸோ அதனால் அவர் வந்து என்ன டைமுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாருன்னா மங்களகரமான நேரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அவர் மரண படுக்கையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு சிறந்த பக்தர். சாதாரணமாக வாழ்க்கை வாழும்போது ஒரு கிரேட் ஜென்ரலாக இருந்தார். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த பக்தன். அந்த பக்தனுடைய மகிமையை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக கிருஷ்ணர் என்ன அங்கே வரார் இல்லையா, அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசம் அங்கே வராரு. ஸோ கிருஷ்ணர் மாத்திரம் இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரிஷிகள் முனிவுகள் வியாசர் ஞாரதர் எல்லாருமே அங்கே வந்து என்ன ஆயிருக்காங்க, அசம்பிள் ஆயிருக்காங்க. பட் பீஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக அம்பு இல்லையா, தொலைச்சி எவ்வளோ வலி இருக்கும். இருந்தாலும் அந்த மனசு அந்த உடல் நிலையில கூட மனசை எங்கே வச்சாரு, கிருஷ்ணர் மேலே வச்சாரு. ஸோ நமக்கு இங்கேருந்து என்ன படிப்பினைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலே நாராயண ஸ்மிருதி, மரண சமயத்தில் வந்து நம்ம நாராயணனை நினைக்கணுன்றது நமக்கு இங்கே ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இல்லையா. ஸோ இன்னொன்று என்ன பார்த்தீங்க, தன்னுடைய பக்தனான அர்ஜுனனை காப்பாற்றுறதுக்கோசம் அவர் என்ன சத்தியம் பண்ணியிருந்தார், நான் எந்த ஒரு ஆயுதமும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லியிருந்தார் இல்லையா. பட் இருந்தாலும் தன் வார்த்தையை மீறி பக்தனுக்கோசம் எதை வேணாலும் செய்யறதுக்கு வந்து அவர் ரெடியாக இருக்கார்
2 பேருமே பக்தர் தான். அவங்களுக்கோசம் எக்ஸ்ட்ரீமா பண்றாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இது ஒண்ணு. ஸோ இந்த ஒரு அழகான பிரார்த்தனை நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா, பீஷ்மா பிதாமகா அம்பு படுக்கையில விடும்போது பண்ண பிரார்த்தனைகள், அவருடைய மனசு வந்து அவர் மேல லயிச்சிட்டு இருக்குது இல்லையா? அது மாதிரி நம்மளும் நம்ம தயார்படுத்திக்கணும். அந்த மனசை வந்து எப்பவுமே கிருஷ்ணர் மேல வந்து நிக்கணும் அப்படின்றத நம்ம டேக் ஹோம் லெசனா வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட வந்து சரணாகதி ஆகணும் இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருந்தேன், சந்தோஷமா நாமத்தை ஜெபம் பண்ணுவோம். கஷ்டம் எதுனா வந்துச்சுன்னா ஜெபமாக வந்து தூக்கி சைடுக்கு வச்சிருவோம் இல்லையா? எந்த கால நேரத்திலும் வந்து நம்ம கிருஷ்ணரை விடக்கூடாதுன்றத வந்து இங்கேருந்து ஒரு படிப்பினையா நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் நம்ம இந்த 9வது அத்தியாயத்தோட சுருக்கம். ஓகே, சரி. இப்போ 10வது அத்தியாயத்துக்குள்ள போறோம். என்னதான் அப்படி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? யுதிஷ்ட மகாராஜனை அரசனாக்கணும்னு நினைச்சாரு, அரசனா ஆக்கிட்டார். வேலை வந்து என்ன போனோம்? அவர் வீட்டுக்கு திரும்பி போகணும். துவாரகாக்கு போகணும் இல்லையா? இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்தினாபுரத்துலேருந்து கிருஷ்ணர் வந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு போறார். ஓகேவா? அப்போ இங்கே என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும் நம்ம. இந்த அஸ்தினாபுரத்தில் இருக்க பாண்டவர்கள் எல்லா மக்களும் கிருஷ்ணர் போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மனக்கவலை. ஓகேவா? அந்த பிரிவினை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த கிருஷ்ணரை பிரிஞ்சு இருந்த விரஜவாசிகளுக்கு விப்ரலம்பா பாவம் இருந்துச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? செப்பரேஷன், அதாவது பிரிஞ்சு இருக்கும்போது வந்து அன்பு வந்து அதிகமாகும் இல்லையா? அந்த அன்பை வந்து இவங்க வந்து இந்த அஸ்தினாபுர ஜனங்கள் வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? பட் கிருஷ்ணர் இருந்தாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த அஸ்தினாபுரம் எல்லா செல்வ வளங்களோட நிறைஞ்சு இருந்துச்சு. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து திருப்தி என்னன்னா, ஒரு சிறந்த அரசனை வந்து நான் உட்கார வச்சேன்ற ஒரு திருப்தி அவருக்கு இருந்துச்சு. அதனால என்னோட வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு பாண்டவர்கள்கிட்டயும் குந்தி மகாராணிகள்கிட்டயும் அந்த மக்கள்கிட்டயும் வந்து அவர் வந்து பாய் சொல்லிட்டு அவர் துவாரகா போறார். ஏன்னாங்க எத்தனை குயின்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க? 16,108 108. ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பசங்க? 10 10 பசங்க. 10 பசங்க. அப்போ வந்து எல்லாரும் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால இவர் கிளம்புறாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய வருத்தம். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடவுளோட இருந்தாதான் நமக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும்ன்றதை நம்ம இந்த இடத்துல இதுதான் 10வது அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. சௌனக உவாச்ச ஹத்வா ஸ்வாரிக்த ஸ்பிருத அத தாயினோ யுதிஷ்டிரோ தர்மபிருதம் வர்ஷ்திதः சஹா அனுஜஹி பிரத்யாவருத்த போஜனः கதம் பிரவிர்த்த கிம் அகாரஷித் ததः. இப்போ நம்ம எல்லாம் திருப்பி சொல்லலாம். சௌனக உவாச்ச. சௌனக உவாச்ச. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுது தானே மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஸ்லோகம் தெரியுது இல்லைங்களா? ஸ்லோகம் தெரியல மாதாஜி. தெரியல. இப்ப மாதாஜி இப்ப தெரியுது மாதாஜி. அத்வா ஸ்வாரிக்தா ஸ்பிருத அத தாயினோ யுதிஷ்டிரோ தர்மோ பிருதாம் வரிஷ்திதः. அனுஜயி பிரத்யாவருத போஜனः கதம் பிரவிர்த்தः கிம் அரஷித் ததः. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்தோட ஒவ்வொரு வார்த்தைகளோட பொருட்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லைனோட அர்த்தம் இங்கே வந்து யார் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அத்தியாயம் தொடங்குறது வந்து சௌனக ரிஷிகள். ஓகேவா? நமக்கு தெரியும் இந்த பாகவதம்ன்றது என்னென்னா பல கான்வர்சேஷன், லூப் ஆஃப் கான்வர்சேஷன் சொல்லும். அதாவது பல பேர் வந்து உரையாடல் இருக்கும், பல பேர் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பரிஷித் மகாராஜா சுகதேவ் கோசாமி சம்பாஷணை நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சௌனக ரிஷிகள் வந்து சூத கோசாமி கிட்ட வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்படி நடக்கிறது தான் இங்கே ஒன்று. சௌனக ரிஷிகள் வந்து அவங்களுடைய கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யுதிஷ்ட மகாராஜா என்ன பண்ணாரு?
கிருஷ்ணருடைய விருப்பப்படி சண்டை போட்டாரு. ஸோ இப்போ சண்டை போட்டு அக்கிரமக்காரர்களான கௌரவர்களை வந்து கொன்னுட்டாரு. அதுக்கு பிறகு இந்த தர்மவானான யுதிஷ்டன் தன்னுடைய தம்பிகளோட, யுதிஷ்டோ தர்மோ, அதாவது தர்மத்துக்கு வந்து தலை சிறந்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யுதிஷ்ட மகாராஜா. சகா அனுஜக, அதாவது இங்கே யாரு, அவங்களோட தம்பிகளோடு சேர்ந்து அவர் என்ன பண்ணாரு, அந்த ராஜ்யத்தை எப்படி ஆண்டாரு அப்படின்றத எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா, இதுதான் இந்த ஸ்லோகம். டிரான்ஸ்லேஷன் யாராவது தமிழ்ல படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி தமிழ்ல. சரி படிங்க, இருந்தா படிங்க மாதாஜி, படிங்க படிங்க, நீங்களே படிங்க. சௌனக உவாச்ச சௌனக உவாச்ச சௌனக விசாரித்தார் ஹத்வ, கொன்ற பிறகு. இல்ல பிரபு, அதெல்லாம் டிரான்ஸ்லேஷன். ஓ, டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பா. சௌனக முனிவர் கேட்டார், தனக்கு உரிமையான வாரிசு உரிமையை அபகரிக்க விரும்பிய எதிரிகளை கொன்ற பிறகு சமய அறிஞர்களாலேயே மிக சிறந்தவரான மகாராஜா யுதிஷ்டிரர் தன் சகோதரர்களின் உதவியுடன் தன் குடிமக்களை எவ்வாறு ஆண்டார். நிச்சயமாக அவரால் கட்டுப்பாடற்ற உணர்வுடன் தன் ராஜ்யத்தை சுதந்திரமாக அனுபவிக்க முடிந்திருக்காது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, அதுல அவங்க பதிலும் பாதி சொல்லிடுறாங்க இல்லையா. அவங்களோட கேள்வி எல்லாம் என்ன, இது வந்து கரெக்டா வந்து இந்த நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அஸ்தினாபுரத்துல வந்து பாண்டவர்கள் இருக்காங்க, கௌரவர்கள் இருக்காங்க, தாத்தா சொத்து பேரன்களுக்கு எல்லாருக்கும் சேரும்னு சொல்லிட்டு இல்லையா. இப்ப நமக்கு தெரியும் துரியோதனனுக்கு என்ன பேராசைனால அவர் என்ன பண்ணாரு, எதையுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஒரு 5 கிராமத்தையும் கொடுக்க மாட்டேன், பண்படாத நிலத்தையும் கொடுக்க மாட்டேன், ஊசி அளவு மண்ணையும் கொடுக்க மாட்டேன். என்னங்க மாதாஜி? ஊசி முனை அளவு கூட ஊசி முனை அளவுக்கு மண்ணையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் இல்லையா. ஸோ அது அப்படி இருக்கும்போது இது தவறு இல்லையா. பேராசை இருக்கக்கூடாது. தன்னுடைய பொருளுக்கு நமக்கு கடவுள் எவ்வளோ விதிச்சிருக்காரோ அதை மாத்திரம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. மாற்றான் சொத்தை வந்து நம்ம அபகரிக்கிறதுக்கோ அனுபவிக்கிறதுக்கோ நமக்கு உரிமை இல்லை இல்லையா. ஸோ இந்த தவறு வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஜனங்க கிட்ட வந்து அரசாட்சியை கொடுத்துட்டு தவறாகும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பாண்டவர்களை வந்து சொல்றாரு சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ சண்டை போடுங்கன்னு சொல்றாரு. அப்புறம் வெற்றி இவங்களுக்கு தான் வருது. ஸோ அரசனை வந்து யுதிஷ்டரை வைக்கிறார். ஏன்னா தர்மவானவன் இல்லையா. ஸோ அவன் இருந்தால் தர்மத்தை வந்து காப்பாற்றுவான் அப்படின்றது தெரியும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தியில நல்லா வளருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இவர் வந்து உரிமைக்கோசம் சண்டை போட்டாரு, தர்மத்துக்கோசம் சண்டை போட்டார், ஆசைக்கோசம் இல்லை. அரசை வந்து நான் அனுபவிக்கணுன்ற ஆசைக்கும் இல்லை. ஓகேவா. அதை வந்து இவங்களே சொல்றாங்க. யார் சொல்றாங்க, சௌனக ரிஷிகள் வந்து கேள்வி கேட்குறாங்க, எப்படி வந்து தன்னுடைய அரசனுங்க மக்களை வந்து அரசாட்சி பண்ணாருன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம் அவன் வந்து அரசாட்சி ஆண்டு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அரசன்றவர் யாரு, கிருஷ்ணருடைய பிரதிநிதி, கடவுளுடைய பிரதிநிதி தான் வந்து அரசன் இல்லையா. ஸோ அரசன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஆழ்வான் நமக்கு தெரியும். பிரித்து மகாராஜா, பரிஷித் மகாராஜா, யுதிஷ்ட மகாராஜா, எல்லாம் பிரகலாதா, துருவா எல்லாரும் எவ்வளோ அளவுக்கு நல்ல அரசாண்டாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த நல்ல அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய வார்த்தைகளை பின்பற்றுவாங்க. ஸோ கடவுள் எப்படியாப்பட்டவர், இந்த பௌதிக உலகத்துக்கு மாத்திர அரசன் இல்லை, ஆன்மீக உலகத்துக்கும் அவர் தான் அரசன். இந்த படைப்பு எல்லாத்தையும் படைச்சவர் அவர் தான். ஸோ அவர்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 விதமான செல்வ வளங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பராசர முனி வந்து சொல்லியிருக்கார் இல்லையா. நேம், ஃபேம், வெல்த், ரெனன்சேஷன், ஸ்ட்ரென்த்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது அவர்கிட்ட. எப்படி இருக்குன்னா எல்லையற்ற அளவுக்கு இருக்குது இல்லையா. எதுவுமே கணக்கில் அடங்காததாக இருக்குது இல்லையா. எல்லையற்ற சக்திகள் செல்வ வளங்கள் இருக்கும்போது நம்ம உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மை இருக்குது. ஏன்பா ஏழ்மை இருக்குன்னா அப்படின்னா என்ன, விளைச்சல் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சேர்த்து பதுக்கி வைக்கிறாங்க இல்லையா. அதனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் சில பொருட்கள் மேலே வந்து விலை உயர்வு அதிகமாகுது இல்லையா. அது எதனால, சும்மாவே வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்ணணுன்றதுக்கோசம் பொருட்களை வந்து பதுக்கி வச்சுட்டு டிமாண்ட் கிரியேட் பண்ணி விலைவாசிகளை உயர்த்துறாங்க இப்போ இந்த சமயத்தில் இல்லையா. ஆனால் அந்த காலத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா பிரித்து மகாராஜெல்லாம் அரசாட்சி போது பூமி தாய் என்ன பண்ணுச்சு, தாங்கிட்ட இருந்த எல்லா பெஸ்ட் திங்ஸ் என்னெல்லாம் இந்த என்னுடைய நிலத்தில் இருக்குதோ அது எல்லாத்தையும் கொடுத்தாங்க அவங்க இல்லையா. ஸோ அது மாதிரி இவர் ஆளும்போதும் எல்லா செல்வ வளங்களும் இருந்துச்சு. ஓகேவா.
ஸோ அவர் வந்து தன்னுடைய கடமையாக தான் பண்ணார். ஓகே, மேட்டர் ஆஃப் டியூட்டி. ஓகேவா? ஸோ அவர் மாத்திரம் பண்ணல, தன்னுடைய தம்பிகளுடைய சப்போர்ட்டோட பண்ணாருன்றதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ வேற ஒருத்தவங்க யாராவது பாகவதம் வச்சிருந்தா இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யுதிஷ்ட மகாராஜன் படிக்கட்டுமா? பொருளுரை. யுதிஷ்ட படிங்க. மகாராஜன் சமவாதிகளிலேயே மிகச் சிறந்தவர். இதனால் ராஜ்யத்தை அனுபவிப்பதற்காக பெரியப்பன் மக்களுடன் போரிட அவருக்கு சிறிதும் விருப்பமில்லை. ஹஸ்தினாபுர ராஜ்யம் அவருக்கு உரிமையுள்ள பரம்பரை சொத்து என்பதாலும் திருதராஷ்டிரன் மக்கள் அதை ஆக்கிரமிக்க விரும்பியதாலும் இந்நிலையை சரிப்படுத்துவதற்காக அவர் போரிட்டார். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய வழிகாட்டலின் கீழ் உயர்ந்த நோக்கத்திற்காக அவர் போரிட்டார். ஆனால் அவரது பெரியப்பன் மகள் அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர் என்பதால் அவரது வெற்றியின் பலன்களை அவரால் அனுபவிக்க இயலவில்லை. எனவே இளைய சகோதரர்களின் உதவியுடன் ராஜ்யத்தை அவர் கடமையுணர்வுடன் ஆண்டு வந்தார். ராஜ்யத்தை அவர் அனுபவிக்கும் வசதிகள் இருந்தும் அதை செய்யாத யுதிஷ்ட மகாராஜனின் நடத்தையை பற்றி அறிய விரும்பிய சௌனக ரிஷியின் கேள்வி முக்கியமானதாகும். ஸோ ஹரே கிருஷ்ணன், தேங்க்யூ மாதாஜி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யுதிஷ்டிர மகாராஜோட மென்டாலிட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய கைடன்ஸில் சண்டை போட்டார் இல்லையா? பட் சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் இறந்து போயிட்டாங்க. அதனால் அவருக்கு என்ன ஆச்சு? மனசு வலி இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் அவர் அனுபவிக்கணும்னு நினைக்கவே இல்லைன்றதை நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் தன்னுடைய தம்பிகளோட உதவியோட அரசாட்சி பண்ணாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி, போஸ்டர் தெரியுதா மாதாஜி உங்களுக்கு? தெரியல மாதாஜி. தெரியல. ஹரே கிருஷ்ணா. இப்போ தெரியுது. தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. தெரியுது. ஸோ இங்க வந்து நம்மளுடைய புரிதல் என்னன்னு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மாதாஜி லைவ் போகுது தானே மாதாஜி? இருக்கு லைவ்ல தான் இருக்கு. இது படிக்கணுமா மாதாஜி? போயிடுச்சு. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்றதை இங்க தெரிஞ்சுக்கலாம். யுதிஷ்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இது ஸ்கிரிப்ட் போஸ்டர் தெரியுது இல்லை மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது. யுதிஷ்ட மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா ராஜபோகத்தை அனுபவிக்கணுதுக்கோசம் சண்டை போடல. ஓகே, அவருடைய உரிமையான அரசை வந்து கௌரவர்கள் வந்து அபகரிச்சுட்டாங்க. அதனால கிருஷ்ணருடைய வழிகாட்டுதல் படி தர்மத்தின் படி போர் பண்ணாரு, வெற்றி கிடைஞ்சிச்சு. இருந்தாலும் மனசுல வந்து சந்தோஷம் இல்லை. ஓகேவா? ஸோ தன்னுடைய சுய இன்பத்துக்கோசம் அரசாட்சி பண்ணலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடமைக்கோசம் நம்ம செஞ்சாருன்றதை தெரிஞ்சுக்கணும். எல்லாரோட சேர்ந்து பண்ணார், தம்பிகளோட சேர்ந்து பண்ணார். இதுல இருந்து நமக்கு என்ன டேக் ஹோம் மெசேஜ்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் என்ன பண்ணணும்? ஆண்டாள் தாயார் சொல்லியிருக்காங்க, கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்போவாய். நம்மளும் பக்தி பண்ணணும், நம்ம சேர்ந்து இருக்கக்கூடியவங்களே சேர்ந்து பக்தி பண்ணணும். அதனால நமக்கும் நன்மை, இந்த உலகத்துக்கும் நன்மை, நம்ம குடும்பத்துக்கும் நன்மை. எப்படி பிரகலாத ஒருத்தர் தான் வந்து பக்தி பண்ணார், பட் அவங்களுடைய இருத்தோரு தலைமுறையும் நன்மை அடைஞ்சிச்சு இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து ஸ்ரத்தையா பேராசை இல்லாம நம்ம வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோம், ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதைப்படி நம்ம பக்தி பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, யுதிஷ்டருடைய குணாதிசைகள், அவர் வந்து தர்மத்தில் சிறந்தவராக இருந்தார். அது மாதிரி நம்மளும் தர்மத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அவர் வந்து எதையுமே தான் அனுபவிக்கணும்னு நினைக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடமையும் செஞ்சார். இங்கே வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானான்னு நம்ம பகவத்கீதையில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ படைச்சது, காக்கிறது, அழிக்கிறது எல்லாத்துக்கும் உரிமையாளர் யார்? பகவான் கிருஷ்ணர். அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ இங்கே ஒரு அனலாகி இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவர் இருக்கார். அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் ஒரு
ஸ்கால்பல் பிளேடு, அதாவது ஒரு கத்தி இருக்கு இல்லையா, ஒரு திருடன் கையிலும் கத்தி இருக்கு. அவங்க எப்படி யூஸ் பண்றாங்கன்றத பொறுத்து தான் இல்லையா. அதே வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்ட இருந்துச்சுன்னா அவர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டி ஏதோ கேன்சர் கட்டி ஏதோ ரிமூவ் பண்ணி அந்த பேஷண்ட்டுக்கு நல்லது பண்ணுவார் இல்லையா. அது மாதிரி நமக்கு இந்த மனித பிறப்பு கிடைச்சிருக்கு, பாகவதம் கிடைச்சிருக்கு, பக்தர்கள் சங்கம் கிடைச்சிருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், பக்தியில் முன்னேறணும், தர்மத்தையும் நீதியும் நம்ம வாழ்க்கையில் நம்ம நிலைநாட்டணும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீதிபதி வந்து தர்மம் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு தான் வந்து அவர் வந்து இந்த தீர்ப்பு கொடுப்பார் இல்லையா. ஸோ அது தனிப்பட்ட உறவு முறையில் அல்ல. ஸோ நம்ம வந்து சரி தப்புன்றது வந்து நம்ம டெஃபினிஷன் வச்சுக்க கூடாது. வேதங்களில் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இதுலேருந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு நம்ம எல்லாரும் என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கடமையை செய்யணும், கஷ்டமான பொறுப்புகளையும் வந்து அமைதியோடு ஏற்றுக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, புலம்பக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பொறுப்பு இல்லையா. அறியாமையில் இருக்கக்கூடாது. அறியாமையில் இருந்தால் அது வந்து அதுவும் தவறு இல்லையா. ஸோ பலனை பற்றி நம்ம கவலைப்படாமல் கிருஷ்ண உணர்வோடு நம்ம செயல்களை செய்யணும். நல்ல வழிகாட்டுதல் யாருக்கு வேணும்னா நம்ம கிருஷ்ணர்கிட்ட போகணும் இல்லையா. ஸோ நமக்கு எல்லாம் தெரியும், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண பார்த்தோ தனுர்தர, எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ அங்கெல்லாம் என்ன இருக்கு, வெற்றி நிச்சயம் இல்லையா. அதில் மனசில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பக்தியில் ஈடுபடணும். ஸோ அதிகாரன்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை, அன்பா எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு கிருஷ்ணர்கிட்ட போறணும் இல்லைங்களா. ஸோ நமக்கு இதில் என்ன டேக்கோ மெசேஜ்னு பார்த்திங்கன்னா, தனிப்பட்ட இன்பத்தை இலக்காக கொள்ளாமல் தர்மத்திற்காக நம் கடமையை செய்ய வேணும். இதுவே மகாராஜா யுதிஷ்டரும் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பண்ணார். நம்மளும் இதை வந்து நம்ம எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், சுயநலமாக என்ன பிரார்த்தனை பண்ணுவோம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு, அப்படிலாம் இல்லாமல் தர்மம் ஹையஸ்ட் பாகவத தர்மம் பரோ தர்மம் என்ன, பக்தி பண்ணணும் இல்லையா. அதை நம்ம பண்ணலாம். நம்மளை பண்ணுறதை பார்த்துட்டு நம்மளுடைய குடும்பத்தினரும் பண்ணுவாங்க, பக்தியில் முன்னேறலாம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். All glories to assembled devotees. Hare Krishna. All glories to கிருஷ்ணா, Guru and கிருஷ்ணா, Gauranga. ஹரே Hare கிருஷ்ணா, Krishna. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. ஹரே Mataji கிருஷ்ணா pura மாதாஜி. chichindra. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா.